ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்கன்னு இந்த சைடு இருக்கிறது வந்து தலை தூக்கிட்டு இந்த சைடு திரும்புறது சிட்டுலோரா, இந்த சைடு இருக்கிறது பொட்டழகி. எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெண்டும் ஒரு வகையான தினுசுங்க தான். சிட்டுலோரா எப்போவுமே என்ன பண்ணுன்னா சாப்பாடு தான் நல்லாவே எப்போவுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பொட்டலிக்கா அப்படி இல்லை, இருக்கிற தண்ணியெல்லாம் கவுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இனிமேட்டு டெய்லி இதுங்க ரெண்டும் பண்ணுற அட்டகாசத்தை தொடர்ந்து பார்ப்பீங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.